Hey guys, welcome back to my channel Maithili Fashions and Beauty Tips. இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம மூச்சு திணறலுக்கான ஒரு இயற்கையான ஹோம் ரெமெடி பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹோம் ரெமெடி வந்து பிரீத்திங் ப்ராப்ளம் இருக்குறவங்க இத வந்து குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாயிடும். சோ நார்மலா வந்து இது யாரெல்லாம் குடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா சுவாச கோளாறு இருக்குறவங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்குறவங்க, மூச்சு திணறல் இருக்குறவங்க இவங்க எல்லாரும் வந்து இந்த ஹோம் ரெமெடியை வந்து யூஸ் பண்ணலாம். சோ ஃபர்ஸ்ட் ஒரு பாத்திரத்துல வந்து நான் 300 ml வந்து தண்ணி எடுத்துக்கிறேன். வந்து ஒரு வெத்திலையை எடுத்து அந்த வெத்திலையோட காம்பை வந்து கிள்ளி எடுத்துட்டு அந்த வெற்றிலையை வந்து சிறு சிறு துண்டா வந்து கிழிச்சு அதில் போடுறேன். அதுக்கப்புறம் 5லேருந்து 7 வரைக்கும் தனியா அதில் போடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கல்லுப்பு இதை போட்டு 10 நிமிஷத்துலேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் வந்து லோ ஃப்ளேம்லேயே வந்து நல்லா கொதிக்க விடுங்க. இதை கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த லோ ஃப்ளேமை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதை அப்படியே மூடி வைங்க. நல்லா ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஆறிட்ட பிறகு இதை வந்து இந்த வாட்டரை எடுத்து நீங்கள் வந்து குடிக்கலாம். இந்த வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா காலையில், மதியம், சாயங்காலம் 3 வேளைக்கும் கூட நீங்கள் குடிக்கலாம். இதில் வந்து ஒரு 50 ml மட்டும் எடுத்து நீங்கள் குடிக்கலாம். ஸோ இது குடிக்கிறதுனால மூச்சு திணறல், சுவாச கோளாறு ஸோ இது எல்லாமே வந்து சரியாகும். ஸோ நார்மலாக வந்து இந்த கொரோனா டைமில் வந்து நம்மளுக்கு நார்மலாக ஒரு பயத்திலே வந்து சில சமயம் மூச்சு விட முடியாமல் இருக்கும். ஒருவேளை நம்மளுக்கு கொரோனா வந்திருக்குமோ அப்படின்ற பயம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி சுவாச பிரச்சனை இருக்கிறவங்க அவங்க எல்லாம் கூட இந்த ரெமிடியை வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ இந்த குறிப்பு வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.